ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தேனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 10 பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் தலைப்பில் பதம் 30. ததோ ததர்ஷ பகவான் அசோக வணிக ஆஸ்ரமே க்ஷாமாம் ஸ்வவ்ரஹ வியாதிம் சிம்சபா மூலம் ஆஸ்ரிதாம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ததக அதன் பிறகு, ததர்ஷ கண்டார், பகவான் பரம புருஷ பகவான், அசோக வணிக ஆசிரமே அசோக வனத்திலுள்ள ஒரு சிறு குடிலில், க்ஷாமாம் மிகவும் மெலிந்து, ஸ்வவ்ரஹ வியாதிம் பகவான் ஸ்ரீராமரின் பிரிவு துயரால் உண்டான நோயால் துன்பப்பட்டு, சிம்சபா சிம்சபா என்னும் மரத்தில், மூலம் அடியில், ஆஸ்ரிதாம் புகலிடம் கொண்டு. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு அசோக வனத்தில் சிம்சபா சிம்சபா என்னும் மரத்திற்கு அடியில் ஒரு சிறிய குடிலில் சீதாதேவி அமர்ந்திருப்பதை பகவான் ஸ்ரீராமர் கண்டார். அவரது பிரிவினால் ஏற்பட்ட துயரத்தால் சீதாதேவி மிகவும் இளைத்து போயிருந்தாள். பதம் 31. ராமக பிரியதமாம் பார்யாம் தீனாம் வீக்ஷ்ய அன்வகம்பத ஆத்ம சந்தர்ஷன ஆஹ்லாத விஹசன் முக பங்கஜாம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ராம பகவான் ஸ்ரீராமர், பிரியதமாம் அவரது அன்பிற்குரியவளிடம், பார்யாம் மனைவி, தீனாம் மிகவும் பரிதாபமான நிலையில் இருப்பதைக் கண்டு, வீக்ஷ்ய கண்டு, அன்வகம்பத மிகவும் இரக்கம் கொண்டார். ஆத்ம சந்தர்ஷன் தன் அன்பிற்கு உரியவளை ஒருவன் காணும்போது ஆஹ்லாத ஆனந்த பரவசத்தை, விகசத் காட்டும், முக வாய், பங்கஜாம் ஒரு தாமரையைப் போல. தன் மனைவி மிகவும் மெலிந்து துன்பத்தால் வாடி இருப்பதைக் கண்ட பகவான் ஸ்ரீராமர் சீதா தேவியிடம் மிகவும் இரக்கம் கொண்டார். பகவான் ஸ்ரீராமர் சீதா தேவியின் முன் வந்தபோது தன் அன்பிற்குரியவரை கண்டு சீதை பெரும் மகிழ்ச்சி அடைந்தாள். தாமரை போன்ற அவளது முகம் அவளது ஆனந்தத்தை வெளிப்படுத்தியது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 10 பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் தலைப்பில் பதங்கள் 30-31 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரிபோல்.